வீசிங் தொந்தரவு உள்ளவங்களுக்கு இந்த கட்டவிரல் பகுதிக்கு கீழே நாங்கள் காட்டுறோம் இல்லையா படத்தில், அந்த இடத்துல கீழே ரிஸ்ட் பகுதியில் வைங்க. 2 கையிலையும் மாற்றி மாற்றி வைக்கலாம். அதுவும் ஆள்காட்டி விரலில் தான் வைக்கணும். அது 1 மினிட் அந்த மாதிரி டச் கொடுங்க, இல்லை பென்சிலில் கூட கொடுக்கலாம். 2 கையிலையும் மாற்றி மாற்றி வச்சுக்கோங்க. அந்த வீசிங் தொந்தரவு வரப்போ ஆன் த ஸ்பாட் ரெமெடின்றப்ப 2 மிளகு எடுத்து வாயில் மென்று சாப்பிட்ருங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த டச்சை ரெகுலராக கொடுத்துட்டே வாங்க.